தூத்துக்குடியில் வெளியிடப்பட்ட சன் பிக்சர்ஸ் தயாரிப்பில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடிப்பில் உருவாகியுள்ள எந்திரன் திரைப்படத்தின் ட்ரெய்லர் காட்சிகளை பலத்த ஆரவாரங்களுக்கு மத்தியில் ரசிகர்கள் பார்த்து மகிழ்ந்தனர். உலகம் முழுவதும் வெளியிடப்பட்டுள்ள எந்திரன் படத்தின் முன்னோட்டம் தூத்துக்குடி பாலகிருஷ்ணா திரையரங்கில் இன்று காலையில் திரையிடப்படுவதாக இருந்தது. இதற்காக காலையிலிருந்தே திரையரங்கில் மாவட்டம் முழுவதிலுமிருந்து ஆயிரக்கணக்கான ரசிகர்கள் குவியத் தொடங்கினர். பின்னர் அருகில் உள்ள சிவன் கோவிலுக்கு எடுத்துச் செல்லப்பட்ட எந்திரன் ட்ரெய்லர் அடங்கிய சிடி பூஜைகளுக்கு பின்னர் நெத்திப்பட்டம் அணிந்த யானையில் ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டது. பின்னர் திரையரங்கில் எந்திரன் முன்னோட்டம் காட்சிகளாக விரிய ரசிகர்களின் விசில் மற்றும் உற்சாக ஆர்ப்பரிப்பில் திக்குமுக்காடியது பாலகிருஷ்ணா திரையரங்கம்.